ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு சென்னை தமிழ் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வாஷிங் பால்ஸ், லாண்ட்ரி பால்ஸ் பற்றி தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். இது நான் ஜெயச்சந்திரனில் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் 98 ருபீஸ். இதில் 4 பீஸ் பால் இருக்குது. நம்ம வீட்டில் நிறைய பேர் வாஷிங் மிஷின் இருந்தும் கூட கையிலையே தான் துணி துவைச்சிட்ருப்போம். நல்லா வாஷிங் மிஷினில் அழுக்கு போகலை, கையில் துவைச்ச மாதிரி வரலன்றதுக்காக துவைச்சிட்ருப்போம். அவங்களுக்காக கொண்டு வந்திருக்கு தான் இந்த ப்ராடக்ட். இந்த பால்ஸ் நீங்கள் வாஷிங் மிஷின்குள்ளே போட்டு துவைக்கிறப்ப நம்ம எப்படி கையால் அடித்து நல்லா கசக்கி புழிஞ்சு துவைக்கிறோமோ அதே மாதிரி இந்த பால்ஸ் வாஷிங் மிஷின்குள்ளே இருக்கிற துணியில் இருக்கிற அழுக்கெல்லாம் எடுக்கிறதுக்காக இதை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது சிலிக்கானில் இருக்குது. இந்த பால் நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. வாஷிங் மிஷின்குள்ளே போட்டு துவைக்கிறப்ப இந்த பால் உடையலை. துணி ரொம்ப அழுக்காக இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் பவுடர் போடலாம், இன்னும் கொஞ்சம் லிக்விட் போடலாம், நம்ம எக்ஸ்ட்ரா போடுவோம். ஸோ அந்த செலவையும் இது மிச்சப்படுத்தும் உங்களுக்கு. வாங்க இது எப்படி துவைக்கிறதுன்னு நம்ம வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னோடய வாஷிங் மிஷின் வேர்ல்ஃபுல்லது 6 kg. ஸோ இது இதில் நம்ம இந்த பால்ஸை போட்டு துவைச்சிக்க போகிறோம். அந்த துணியை போட்டுட்டேன். ரொம்ப அழுக்கான துணின்னா இந்த 4 பாலுமே போட்டு துவைச்சிக்கலாம். பெட்ஷீட் அந்த மாதிரி ஏதாவது ரொம்ப அதிகமாக அழுக்கு இருக்கிற துணின்னா 4 பாலுமே போட்டுக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் துணி தான் போட்டிருக்கேன், அதனால் நான் 2 பால் மட்டும் போட்டுக்கிறேன். என் துணியை போட்டும் பாலை போட்டுக்கலாம், இல்லை பால் போட்டு எங்கே வேணால் போட்டுக்கலாம். பால் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகும்போது அந்த அழுக்கு போக அவங்களுக்கு துவைச்சி வரும். இப்போ எப்பவும் போல் நீங்கள் பவுடரோ இல்லை லிக்விடோ போட்டதுக்கப்புறம் மிஷினை ஆன் பண்ணிக்கலாம். துவைச்சி முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாக துணி துவைக்கிறத விடவே கொஞ்சம் பளிச்சுனே துவைச்சிருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதனால் ஃப்ளெக்சிபிளாக இருக்குது, பார்க்குறது குழந்தைங்களோட விளையாட்டு பொம்மை மாதிரி இருக்குது. இது அவ்வளோ சீக்கிரம் உடையாது. ப்ரைஸும் ஆன்லைனில் வாங்குறத விட ஷாப்பில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கம்மியாகவே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இன்னும் நல்ல கண்டென்ட்டோடு உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.